இந்திய நாட்டில் பல நதிகள் ஓடுது. அதில் ஒவ்வொரு நதிகளுக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் இருக்குது. அது எங்கேருந்து ஆரம்பிக்குது, அது ஓடுற இடங்களில் இருக்கிற மண் வளம், அப்புறம் என்னென்ன மினரல்ஸ் கொண்டு வருது அப்படிங்கிறத வச்சு பல மருத்துவ குணங்கள் இருக்கிறதா சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் காவிரி ஆறில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காருன்னு பார்த்தோன்னா, காவிரி ஆறோட நீரை குடிச்சு வந்தோன்னா வயிறு பொறுமல், அந்த வயிறு ஒரு மாதிரி கத்திக்கிட்டே இருக்கும். பசியை எடுத்தாலும் எடுக்காட்டியும் அந்த மாதிரி கத்திக்கிட்டே இருக்கும். அதுக்கு இருமல், இரைப்பு, இந்த இருமல் சளி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு. அப்புறம் சோபை, வயிறு உப்பிகிட்டே இருக்கும், அதாவது காமாலை வர்றதுக்கு முன்னான ஸ்டேஜ், அந்த மாதிரி விஷயங்கள். நீரேற்றம், அதாவது ஜலதோஷத்துக்கு. வறட்சியாக இருக்குது, எவ்வளோ தண்ணி குடித்தாலும் வறட்சி அடங்கவே இல்லை அப்படின்னா இதை குடிச்சு வரலாம். அப்புறம் குன்மம், அல்சர், இதையும் நீக்கும்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.